ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கு முன்னாடி எப்படியாவது மாட்டுத்தொழுவு போட்டுடணும்னு சொல்லி மாட்டுத்தொழுவும் போட்டுட்டோம். இப்போ மாடு ஓரளவுக்கு இதில் தான் இப்போ கெட்டுறோம். ஆனால் புது இடம்னோன்னா மாடு வந்து பழக ரொம்ப லேட் ஆகுது. ஒரே கொசுகடியும் ரொம்ப அதிகமாக இருக்குது, மாடும் பழக மாட்டேக்கு. இங்கே தொழுவு போட்டு எல்லாம் செட்டப் பண்ணுறதுக்குலாம் காய்கறிக்காரங்களும் வந்துட்டாங்க, எப்போதும் கொண்டு வர்றவங்க. பிறகு வீட்டுக்கு தேவையான காய்கறியும் வாங்கி வச்சுட்டு, இந்த சீனி ரகம் வந்து அரை கிலோ 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இது ஒரு 2 நாளாக நல்லா வெயில் அடிக்க, அதனால் வத்தல் போட்டுருவோன்னு சொல்லிட்டு சீனி ரகம் வாங்கி அவிச்சு வத்தலுக்கு காய வச்சாச்சு. ஒரே நாள் வெயிலே இவ்வளோ தூரத்துக்கு காஞ்சிட்டு